செலிப்ரேஷன் பயங்கரமாக இருக்கும். அதுவும் தலைவர் படத்துக்கும் சரி, தனுஷ், விஜய், அஜித் படத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர செலிப்ரேஷன். லாஸ்ட் ஒரு 12 இயர்ஸாக அப்படி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இங்கே நான் பிறந்ததுலேருந்தே தேட்டர் வந்துட்டு தான் இருக்கேன். இந்த தேட்டரில் 3 ரூபா டிக்கெட்டில் அடி வாயில வாங்கியிருக்கேன். நான்லாம் சின்ன வயசில் 20 வயசு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடிலேருந்து இங்கே தான் உதயம் தான். இப்போ தான் மாலு அதெல்லாம் வந்தாலும் 1000 தான் இருந்தாலும் பழசு தானே. சார் இத்தனை நாளாக வந்து உதயம் தேட்டர் நம்ம வந்துட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து உதயம் தேட்டர் வேட்டையன் படத்தோட இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது? இல்லை, ஆக்சுவலி அதான் நியூஸ் போயிட்டுருக்கு, நானும் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலி நான் சென்னை வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 12-13 இயர்ஸ் இருக்கும். ஸோ அப்போலேருந்து எனக்கு உதயம் தேட்டரு தான். எனக்கு எப்போயா இருந்தாலும் எந்த படமாக இருந்தாலும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ. இப்போ நான் நார்மலாக வந்து தலைவர் படத்துக்கு, அஜித் படத்துக்கு, விஜய் படத்துக்கு, தனுஷ் படத்துக்கு, ஸோ எல்லாமே மெயினான ஆக்டர்ஸ் எல்லா படத்துக்கும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து இங்கே செலிப்ரேஷன் பயங்கரமாக இருக்கும். அதுவும் தலைவர் படத்துக்கும் சரி, தனுஷ், விஜய், அஜித் படத்துக்குலாம் பார்த்திங்கன்னா பயங்கர செலிப்ரேஷன். லாஸ்ட் ஒரு 12 இயர்ஸாக அப்படி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன் இங்கே. ஸோ இப்போ டக்குன்னு வந்து இன்றைக்கி மார்னிங் தான் நான் பார்த்தேன். ஏதாவது தலைவர் படத்தோட உதயம் தேட்டர் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஏரியா சரௌண்டிங்கில் இருக்கிறது கொஞ்சம் இந்த மாதிரி செலிப்ரேஷன் பார்க்குறதுனா இப்போ எல்லா தேட்டர்லையும் வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேஷன் அப்படிங்கிறது கம்மியாயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த சரௌண்டிங் வந்து இந்த அசோக் நகர், கேகே நகர், ஜாஃபர்கான்பேட்டை அப்படிங்கிறதுல பார்க்கிங் ஏரியாவும் சரி, செலிப்ரேஷனுக்கு முன்னால் தேட்டருக்கு முன்னால் ஃப்ரண்ட் ஏரியா நல்லா பெரிய இடமா இருந்தனால செலிப்ரேஷன் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் அது மிஸ் பண்ணுவாங்க பீப்புள், அவ்வளோதான். பட் இந்த இடத்துல ஏதோ அப்பார்ட்மெண்ட் வருதுன்னு சொல்கிறாங்க. 10 ரூபா டிக்கெட் தான் இருக்கேன். 10 ரூபா டிக்கெட் இருக்கீங்க? ஆமாம், இந்த லாஸ்ட்டில் 10 ரூபா டிக்கெட் இருப்பாங்க. இப்போ அழகான 10 ரூபா டிக்கெட் என்ன படம் பார்த்தீங்கன்னா இருக்கா? 10 ரூபா டிக்கெட் ஞாபகம் இல்லை, ஆனால் 10 ரூபா டிக்கெட் வந்துட்டுருக்கேன். 10 ரூபா டிக்கெட் வந்துருக்கீங்க. எத்தனை வருஷமா சார்? எத்தனை வருஷமா வரீங்க? 10 வருஷம் வந்துருக்குங்க. அதான் 10 வருஷம் வந்துருக்கேன். இப்போ வந்து இங்கே உதயம் தேட்டரில் வந்து கிட்டத்தட்ட அந்த ஃபஸ்ட்டு படமே ரஜினி சாரோட படம் தான் ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இது வேட்டையனுக்கு அப்புறம் வந்து இங்கே ஏஎம்ல ஆரம்பிச்சே ஃபஸ்ட்டு படம் இவர்தாங்க. ஏஎம்ல ஆரம்பிச்சே விஜயகாந்த் படம் தான். இவர் ரஜினி படம் தான். ரஜினி படம் தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து இடிக்க போகுதா சொல்கிறாங்க உதயம் தேட்டரு. ஸோ எப்படி ஃபீல் ஆகுது? அதான் அது யார் காம்ப்ளெக்ஸ், என்ன காம்ப்ளெக்ஸ் அது? நல்ல காம்ப்ளெக்ஸுங்க, அது பேர் ஞாபகம் இல்லை. அவங்க கட்ட போகிறாங்க. நான் பிறந்ததுலேருந்தே தேட்டர் வந்துட்டு தான் இருக்கேன். இந்த தேட்டரில் 3 ரூபா டிக்கெட்டில் அடி வாயில வாங்கியிருக்கேன். 3 ரூபா டிக்கெட்டா? இந்த க்யூவில் 3 ரூபா டிக்கெட்லேருந்து இப்போ 120 ரூபா டிக்கெட் வரைக்கும் வந்துடுச்சு. ஸோ உங்கள் ஜேர்னியும் உதயம் தேட்டரும் அதை பற்றி சொல்லுங்கள் சார். இங்கே எனக்கு நிறைய ஞாபகம் இருந்தால் தளபதி படம் நான் பார்த்தது. அதுக்கப்புறம் குஷிலாம் அடி வாங்கி பார்த்த படம் நிறைய படம். முத்து, பாஷா, ரஜினி படம், விஜய் படம், ரஜினி படம்லாம். இப்போ இதுக்கப்புறம் வந்து உதயம் தேட்டரே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வேட்டையன் படத்துக்கு அப்புறம் வந்து வேறு எதுவுமே இல்லாமல் போயிடும், தரமட்டமாகிடும்னு சொல்கிறாங்க. ஸோ இத்தனை நாளாக பார்த்த தேட்டர் வந்து இல்லைன்னும் போது உங்களுக்கு எப்படி சார் ஃபீல் ஆகுது? கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ பழைய மாதிரி நானே இப்போ வரதில்லை எங்கள் தேட்டருக்கு. அதுக்கேற்ற டெக்னாலஜி ஏற்ற மாதிரி டெவலப் பண்ணோம், இவங்க பண்ணல, அவ்வளோதான். ஆமாம், ஏன்னா பாதி பேர் பஸ் ஸ்டாண்ட்லையோ இல்லை ட்ரெயினில் எதில் ஏறினாலும் உதயம் தேட்டர் ஸ்டாப் பண்ணிருத்துங்க, உதயம் தேட்டர் ஸ்டாப் பண்ணிருத்துங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் அதை சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுமோ? நான் ஸ்கூல்லேருந்து டெய்லி இப்படி இங்கே பஸ்ஸில் எங்கேயும் தேட்டர் பார்த்து இப்போ வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் வீடு இங்கே பக்கத்தில் காசி தேட்டர் பஸ்ஸில் வீடு. அப்போதுலேருந்து இந்த தேட்ரு காசி, இது உதயம் தேட்டர், 2 தேட்டர் தான் எங்கள் ஃபேவரட். வேறு எந்த தேட்டருமே எனக்கு தெரியாது. இப்போ தான் சரி ஓகே என்ன பண்ணுறது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி தானே அவ்வளோன்ற மாதிரி தேட்டரை இடிக்க தான் செய்கிறாங்க. பண்ணலாம், சரி அவங்க பண்ணல, என்ன ரீசன் வந்து அவங்க தான் தெரியும் டெவலப் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ரஜினி சாரோட முதல் படம் வந்து உதயம் தேட்டர்லாம் வந்து ரிலீஸ் ஆச்சு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஸோ இப்போ வேட்டையன் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஆடியன்ஸ் எல்லாருக்கும் அந்த எதிர்பார்ப்பு தெரியுதா? உதயம் தேட்டரோட கனெக்ட் இருக்கா எல்லாருக்கும்? கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கேட்டு போகிறாங்க, என்ன சார் கடைசி படம் அப்படிங்கிறாங்க. கரெக்ட் தான் சொல்கிற சார் தான். அது இல்லாமல் அவர் சொல்லியிருந்தாங்க, ஏன்னா சின்ன வயசுலேருந்தே உதயம் தேட்டர்னாலே எங்களுக்கு ஆசை, எல்லாமே இங்கே தான் வருவோம். ஆனால் நிறைய வந்து நடுவில் சொல்கிறேன், சமீபத்தில் உதயம் தேட்டர்லாம் இதுக்கப்புறம் இல்லாமல் போய்டு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி உண்மையாக என்ன? அது எல்லோரும் மனசு வருத்தமாக தானே இருக்கும். எல்லாம் சின்ன வயசுலேருந்தே. இப்போ நான்லாம் சின்ன வயசில் 20 வயசு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடிலேருந்து இங்கே தான் உதயம் தேட்டர். இப்போ தான் மாலு அதெல்லாம் வந்தாலும் 1000 தான் இருந்தாலும் பழசு தானே. இந்த மாதிரி ஸ்க்ரீன் எங்கேயுமே இருக்காதுங்க உதயம் தேட்டர் மாதிரி. என்ன செய்கிறது, இப்போ உள்ள ட்ரெண்டு எல்லாம் மால் ஆகி போச்சு. இல்லை, வருத்தமாக தான் இருக்குது. வேறு என்ன செய்யும். உதயம் தேட்டருக்கு தலைவர் படம் எப்போ வரலாம் வருது, அப்போல்லாம் வந்துட்டு. ஏன்னா உதயம் தேட்டருக்கும் ரஜினி சார் படத்துக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு படம் வந்து இங்கே தான் ரிலீஸ் பண்ணாங்க, ரஜினி சாரோட ஃபஸ்ட்டு படம் வந்து இங்கே தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி இது கடைசி படம்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. நிறையா வரும்னு நினைக்கிறேன். இல்லை ஆனால் என்ன எல்லாரும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதான் வேட்டையனோட இதுக்கப்புறம் வந்து இது உதயம் தேட்டரை இடிக்க போவதாக சில தகவல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார், நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே தேட்டருக்கு வரீங்க சார்? நான் வந்து இங்கே சிட்டி வந்து 85ல் வந்தேன் சார். அதுலேருந்து
அதுலேருந்து வந்துட்டுருக்கு. 85லேருந்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு எவ்வளோ கனெக்ட் சார் இந்த தேட்டரு? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு தேட்டர் வந்து ரொம்ப ஆமாம், இது ஒரு லேண்ட்மார்க் மாதிரி இருந்தது. பட் ஆனால் இப்போ இல்லைன்னு சொல்லும்போது நம்ம வருத்தமாக தான் இருக்குது. தேட்டர்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கடுத்து காசி தான் போகணும். ஆனால் இப்போ இது இடிக்குதுன்னும் போது உங்களுக்கு எப்படி வருத்தம் உங்களுக்கு? ஆனால் அது எனக்கு வந்து தலைவர் படம் பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு உதயம் தான் வருவேன். அங்கே இல்லைன்னா தான் வேறு இடத்துக்கு போக கிடச்சிது. சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே வந்து இப்போ இது வரைக்குமே அட்ரஸ் என்ன சொல்லலாம், உதயம் தேட்டர் நிறுத்துங்க, அங்கே போய் நிறுத்துங்கன்னா உதயம் தேட்டர் நிறுத்துங்க தான் சொல்லுவாங்களே தவிர, ஸோ இதுக்கப்புறம் அந்த பேரை சொல்ல முடியாத ஒரு நிலைமையாயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்ன்றது இருக்குல்ல. அது கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. எப்படின்னா இப்போ நார்மலாக அந்த அசோக் நகர், அசோக் பில்லர், ஒன்ஸ் அப்பான் டைம் அசோக் பில்லர் தான் இந்த இடத்துக்கு இருந்தது. பட் இந்த உதயம் தேட்டர் எப்போ வந்து ஃபேமஸ் ஆக ஆரம்பித்ததோ அப்போலேருந்து இந்த ஸ்டாப்பிங் பேர் கூட வந்து பார்த்திங்கன்னா உதயம் தேட்டர் தான். ஸோ யார் சொன்னாலும் உதயம் தேட்டர் சொன்னாலும் ஈஸியாக அட்ரஸ் பண்ணிட்டு இங்கே வந்துடுவாங்க. ஸோ அது கொஞ்சம் பீப்புளுக்கு கொஞ்சம் டக்குன்னு மறக்க முடியாத ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ இங்கே இருந்தது, இத்தனை வருஷமாக இருந்தது அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை டக்குன்னு நம்ம மிஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். அப்படி என்னதான் இருந்தாலுமே உதயம் தேட்டர் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்த தேட்டர்னு சொல்லி ஒரு ஃபீல் இருக்கலாம். அதுவும் இல்லாமல் படங்களில் கூட சொல்லுவாங்க, இந்த படங்களில் தேவாசாரோட பாட்டில் கூட இந்த தேட்டரோட பேர் வரும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த ரீச் ஆன தேட்டரு. ஆனால் இப்போ திடீர்னு இந்த தேட்டர் வந்து அடுத்த வருஷத்துலேருந்து இல்லாமல் இருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அடுத்து ரோனி தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. அடுத்து ரோனி தேட்டரு, இல்லைன்னா நம்ம மவுண்ட் ரோட்டில் இருக்க சாந்தி தேட்டரு, அந்த தேட்டரு அதான் பார்க்கணும், வேறு வழி. ஸோ இது வந்து எப்படி சார், இந்த வேட்டையனோட இந்த தேட்டரை இடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் படம் வருமா? அதான் சொல்கிறாங்க, இடிச்சிருவாங்க தான் நினைக்கிறேன். கன்ஃபார்ம் தான். கூலி படம் வரைக்கும் எல்லாம் வச்சுருப்பாங்களா? கூலி படம் வரை வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இடிச்சிருவாங்க. இது இடிச்சுட்டு என்ன சார் பண்ண போகிறாங்க? மாதான் இது அப்பார்ட்மெண்ட் தான் கட்ட போகிறாங்க. அப்பார்ட்மெண்ட் மாதிரி அப்படி தான் கட்ட போகிறாங்க. ஸோ வேறு வழியே இல்லை. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் வழி கிடையாது, அப்படி தான் சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டே அடிக்கிறாங்க. எம்எல்எம் மால் வருது, லூலு மால், சாரி எம்எல்எம் இல்லை, லூலு மால் வருது. அதுக்கப்புறம் இதே மாதிரி தான். எந்த காரணத்துக்காக இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க? இது வேற எதனா மெட்ரோ விஷயமா, இல்லை வந்து இது பண்ணுறது இல்லைங்க. இப்போது எல்லாமே மால்னு ஆகி போச்சு இல்லை. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி கட்டி மல்டிப்ளஸ் காம்ப்ளெக்ஸ் அநேகமாக கன்ஃபார்மாக ஒரு 4 தேட்டர் வரும். ஆமாம், வரத்தான் செய்யும். ஸோ இப்போ ஆடியன்ஸ் எல்லாரும் நேரில் வந்து டிக்கெட் வாங்குறாங்களா, இல்லை வந்து ஆன்லைனில் புக் பண்ணி? ஆன்லைனில் தான் சார். இப்போ எல்லாமே ஈஸியாக பார்க்கணும்னு சொல்கிறாங்க. பழைய மாதிரிலாம் புக்கிங்லாம் இல்லாட்டா எவ்வளோ அங்கே வரைக்கும் இருக்கும் கூட்டம். எல்லாமே ஆன்லைன் தான். அதெல்லாம் பார்க்க முடியுது. நிறைய பழைய ஆட்கள் தான் வந்து தெரியாதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்க தான் வந்து இங்கே வந்து கவுண்டரில் வாங்கிட்டு போகிறாங்க. மற்ற எல்லாம் ஆன்லைனில் உட்காந்து பண்ணிடுறாங்க. அங்கேருந்து இங்கே வந்துட்டு போகிற செலவுக்கு ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டு இல்லை. டயத்தை மிச்சப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான் மேட்ரு, அவ்வளோதான். இல்லை பேனர்லாம் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட வந்து தலைவருக்காக ஃப்ரண்ட்டில் பேனர் வச்சுருக்காங்க, உள்ளே நிறைய பேனர் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாம் ஃபேன்ஸ் வச்ச பேனர் தான் வச்சுருக்காங்க. அந்த பழைய ஃபேன்ஸு எல்லாம் அந்த ரஜினி 40 வருஷம் முன்னாடி உள்ள அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்க ரசிகர், அவங்க எல்லாம் பழைய ஆட்கள் தான். ஆமாம் ஆமாம். ஸோ இவங்களாம் வந்து கிட்டத்தட்ட நிறைய படத்துலேருந்து தலைவரோட படத்துக்கு பேனர் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது எதாவது சொன்னாங்களா, இதுதான் கடைசி படமாக இருக்குமா, இல்லை வந்து இதுக்கப்புறம் பேனர் வைக்க முடியாதான்னு சொல்லி எதாவது ஃபீல் பண்ணாங்களா? அப்படிங்கிறது தெரியாது. கடவுள் விட்ட வழி. அது ஓனர்கிட்ட அவங்களுக்கு தான் தெரியும். பப்ளிக்காக சொல்லிகிட்டு இருக்காங்க இதான் கடைசி படம்னு சொல்லி. அது என்னன்னு ஓனருக்கு தான் தெரியும். திடீர்னு மனசு மாதிரி விற்கலைன்னா கூலி கூட வரும். ஒரே நைட்டில் சார் சொன்ன மாதிரி எது வேணாலும் நடக்கலாம். ஆமாம். எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாடு The Chennai Silks ஆடைகளுடன். Let the celebrations begin.